ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நேச்சர் ஆஃப் லாங்குவேஜ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இது ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் என்னென்னா லாங்குவேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்யூனிகேஷன் ஒரு டூல். லாங்குவேஜ் இஸ் அ கம்யூனிகேஷன் ஆஃப் டூல். பேசுகிறதுக்கான ஒரு டூல் தான் என்னது லாங்குவேஜ். ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும்தான் என்ன செய்வாங்க, லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாங்க. அனிமல்ஸ் கம்யூனிகேஷனுக்காக என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா கெஸ்டர்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ். எல்லாருக்குமே தெரியும் இல்லை, அனிமல்ஸ் சவுண்ட்ஸ் மேக் பண்ண அண்ட் கெஸ்டர்ஸ்ன்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன் காமிக்கிறது. நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ் ஹியூமனுடைய கெப்பாசிட்டி. அதில் 3 திங்ஸ் இருக்குது லாங்குவேஜில். என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஒன் a சிஸ்டம் ஆஃப் ரூல்ஸ், செகண்ட் ஒன் சவுண்ட் சிஸ்டம், தேர்ட் ஒன் வெக்காபுலரி. நெக்ஸ்ட் ஹெட்டிங் லாங்குவேஜ் அக்வசேஷன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சைல்டு கம்யூனிட்டியில் ஒரு லாங்குவேஜுக்கு ஃபெமிலியராக இருக்கும். சைல்டு ஒரு கம்யூனிட்டிக்கு போகிற டைம் ஒரே ஒரு லாங்குவேஜில் அது என்ன செய்யும், அது ஃபெமிலியராக இருக்கும். அதான் என்னது லாங்குவேஜ் அக்வசேஷன். இந்த வேயாக தான் என்ன செய்யுது, அந்த சைல்டு மதர் டங்கை படிக்குது, மதருடைய லாங்குவேஜை படிக்குது. அதுதான் என்னது ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு படிக்கிற லாங்குவேஜ் தான் என்ன சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் மீன்ஸ் மதர் லாங்குவேஜ். நம்ம ஃபர்ஸ்ட்டாக மதர் டங் தானே படிப்போம், அதான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். அது அந்த சைல்டு ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த சைல்டு செகண்டாக ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்ணுது. மோஸ்ட்லி நம்ம இடத்துலலாம் ஃபர்ஸ்ட் நம்ம மதர் டங்காக தமிழ் படிக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போகிறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம என்ன படிக்கிறோம், இங்கிலீஷை படிக்கிறோம். அது எந்த லாங்குவேஜாக சொல்கிறாங்க, செகண்ட் வேஜாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ராசஸ் ஆஃப் லேர்னிங் தான் என்ன சொல்கிறாங்க, மதர் டங். இப்படி நம்ம லேர்ன் பண்ணுறது தான் என்னது மதர் டங் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செகண்டாக லேர்ன் பண்ணுறாங்க இல்லையா லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேர்ன் பண்ணுறாங்க இல்லையா, அது ஒரு குளோபல் லாங்குவேஜாக என்ன பண்ணுறாங்க, கன்சிடர் பண்ணுறாங்க. நார்மலாகவே இங்கிலீஷ் எல்லா இடத்துலையுமே ஃபெமிலியர். எந்த ஸ்கூல்லையுமே இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்காமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அது எப்படி கன்சிடர் பண்ணுறாங்க, ஒரு குளோபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அகாடமிக் பர்பஸில் இங்கிலீஷ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு. ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, என்ன தான் ஒரு இதாக இருந்தாலும் சரி, நம்ம என்னது இங்கிலீஷில் தான் கண்டிப்பாக எழுத வேண்டியதாக இருக்குது. இப்போ எக்ஸாம் கூட எல்லாம் பார்த்தாச்சுன்னா தமிழும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது இல்லையா. ஆனால் இங்கிலீஷுக்கு தான் என்னது மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம கண்ட்ரி லெவல் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிற டைமில் இங்கிலீஷ் ப்ளஸ் ஹிந்தி தான் மேக்ஸிமம் என்ன செய்வாங்க கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இங்கிலீஷை ஒரு ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இங்கிலீஷ் கண்டிப்பாக எல்லாருமே லேர்ன் பண்ணியிருக்க வேண்டிய விஷயம். அண்ட் அது குளோபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் மதர் டங் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் இப்போ நேச்சர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம பேசுகிற டைம் நம்ம பேரண்ட்ஸ்கிட்டேருந்து அந்த லாங்குவேஜை படிக்கிறோம்ல. நம்ம இப்போ நம்ம மதர் டங்கில் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். இப்போது கம்பேரிங் டு இங்கிலீஷ் அண்ட் தமிழில் நம்ம இங்கிலீஷை அவ்வளோ ஃப்ளூவன்ஸாக நம்மளால் பேச முடியாது. தமிழை பேசுகிற அளவு நமக்கு இங்கிலீஷை அவ்வளோ ஃப்ளூவன்ஸாக பேச முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தமிழ் பேசுகிறாங்க. அதை நம்ம கேட்டு நமக்கு தமிழ் ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியுது. அண்ட் நம்ம தமிழ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் இங்கிலீஷ் யூஸ் பண்ணுறதை விட. ஸோ அதனால் அது ஒரு நேச்சர் லாங்குவேஜ். நம்ம நேச்சரில் இருந்தே அந்த லாங்குவேஜை நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செகண்ட் லாங்குவேஜ் ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி ஆஃப் லாங்குவேஜ். அது அது எது நோன் பண்ணுதுன்னா லிங்குவிஸ்டிக். இந்த லிங்குவிஸ்டிக் எது கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இந்த சப்ஜெக்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹெட்டிங் என்னென்னா, ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜ் தியரி. இது லாங்குவேஜ் எப்படி ஒரு தியரி மாதிரி இதில் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. லாங்குவேஜ் எப்படி சின்ன திங்ஸுக்கு நேம்ஸ் எல்லாம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு இதில் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இதை எது கூட கம்பைன் பண்ணியிருக்காங்கன்னா ரிலீஜியன் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
கிறிஸ்டின் ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்டின்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த கிறிஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் வந்து ஆடம் அண்ட் ஈவ் தான் ஃபஸ்ட்டு காட் வந்து க்ரியேட் பண்ணது இல்லையா. ஸோ அவங்க தான் என்ன செஞ்சாங்க, இந்த ஆதாம் தான் என்ன பண்ணாங்களான்னா இந்த திங்ஸுக்கு வந்து நேம் கொடுத்தாங்க. பீப்புள்ஸுக்கெல்லாம் அவங்க தான் நேம் கொடுத்தாங்க. இப்போது ஒரு ஆப்பிள்னால் அவங்க தான் இதை வந்து ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நேம் கொடுத்தாங்க, வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்டின் ரிலீஜியன் பேஸ்டாக இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹிந்து ரிலீஜியன், அதுலேயும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரஸ்வதி காட் தான் என்ன செஞ்சுருக்காங்க, திங்ஸுக்கெல்லாம் வந்து நேம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஹெட்டிங் நேச்சுரல் சவுண்ட் சோர்ஸ் தியரி. ஃபர்ஸ்ட் வந்து எந்த தியரியை சொல்கிறாங்கன்னா ஃபூன் தியரி. அது யாருடைய தியரின்னா டார்வினுடைய தியரி. அதில் ஆட் பண்ண மிஸ் ஆகியிருக்கு POOHPOON தியரி யாருடையதுன்னா டார்வின்ஸ் தியரி. நெக்ஸ்ட்டு 1871 ஒரு நெக்ஸ்ட் ஒரு தியரி சொல்லியிருக்காங்க டிங்டாங் தியரி. அது வந்து யாருடையதுன்னா மில்லர் மென்ஷன் பண்ணியிருக்கார். அது எதை வந்து சொல்லியிருக்காங்கன்னா அதில் சவுண்ட் அண்ட் மீனிங்க்கு வந்து கனெக்ஷன் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா தேர் வில் பி அ கனெக்ஷன் பிட்வீன் சவுண்ட் அண்ட் மீனிங். ஒரு சவுண்டுக்கும் மீனிங்க்கும் வந்து என்ன இருக்குது, கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா லாங்குவேஜுக்கு வந்து 4 ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மாதிரி இதில் சொல்கிறாங்க லாங்குவேஜ் வந்து ஒரு டூல் ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ் வந்து ஒரு லிவிங் ஆர்கானிசம். லாங்குவேஜ் தான் நம்மளுடைய ஐடென்டிட்டி அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து தமிழ் பேசுகிறோன்னா நம்மளை என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மலையாளம் பேசுனா நம்ம கேரளா பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்மளுடைய ஒரு ஐடென்டிட்டி இல்லையா. ஸோ அதான் இதில் சொல்லியிருக்காங்க லாங்குவேஜ் இஸ் அவர் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒர்க்ஸுக்கு சம்மரி வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து எதில் உள்ளதுன்னா யூனிட் 1 வந்து உள்ளது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்ததில் சொல்லியிருந்தேன் லாங்குவேஜ் அஸ் ரிட்டன் டெக்ஸ்ட், லாங்குவேஜ் அஸ் மார்க்கர் ஆஃப் சோஷியல் ஐடென்டிட்டி, தென் சோஷியோ கல்ச்சரல் ஹெரிட்டேஜ். இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டில் உள்ளதான். இதில் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது அந்த எஸ்ஏஸ் எல்லாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டில் வந்து இன்ட்ரொடக்ஷன் எழுதுறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணலாம். லாங்குவேஜ் நேச்சர் ஆஃப் லாங்குவேஜ். ஸோ இதை வந்து கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன்.